டா உன்னை தானே அங்க என்ன பண்ற மனுஷனா பிறந்தவன் பய பய காட்டுக்கு போய் வந்தான்னா அவனுக்கு குடிக்க தண்ணி உண்டாந்து கொடுக்க வேண்டாம் நல்ல குளிர்ந்த நீச்சு பாகமா ஒரு வெங்கல பாத்திரத்துல எடுத்துட்டு வா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் காதா கேட்கல என்ன பேசாம இருக்கிற கேட்கிறேன் பதில் கிளம்பிக்கும் அரைஞ்சல பாரு உன்னை அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன் என்னம்மா ஒண்ணும் இல்லப்பா பசி வந்தது பாழும் வயிறே ஏன் இந்த பாடு படுத்துறேன்னு வைதன் பகுத்த திட்டினா பசி தீர்ந்து போயிடுமா குத்துக்கல்ல திட்டினா பத்திரிய திட்டினதாக ஆயிவிடுமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க என்னமோப்பா பசியோட வந்த உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உங்க வீட்டுலதான் சாப்பிடுதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன் அதனால என்னப்பா நான் நினைச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுலதான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன் ஒன்னும் பயம் இல்லை ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன் நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா இன்றைக்கே சாப்பிடுகிறேன் அது இல்லைங்க நம்ம வீட்டுல ஏன் வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா நாலு கறி கூட்டு பாயாசம் இதுகளோட நல்லா கிடைக்கும் அதனால என்ன உனக்கு கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கட்டுமே ஐயோ அது உங்களுக்கு வேண்டாமுங்க வெறும் தண்ணி விட்ட சோறா இருந்தாலும் போதுமப்பா வா உன் வீட்டுக்கு போகலாம் எழுந்துரு நீங்க இங்கே இருங்க சும்மா கூப்பிட்டா போறாது தொட்டு விட்டுமா கூப்பிடணுமா இப்படி காத்தோட்டம் இல்லாத இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா இந்த கட்டில வேணா புடிச்சு அப்படி போட ஏன் வாசல்லையே கொண்டு போட்டு சரி இந்த நீ விசிறினது போதும் போனா போகுது தலைய நல்ல சீவி என்ன வாசம் தாழம்பூ வாசம் ஆமா நீ வாங்கி கொண்டாந்து வச்சிருக்கீல்ல அதுக்கு நான் என்ன செய்யறதா உன் தலையிலேயே இயற்கையா இருக்குது உங்கள்தானே என்னமா வழியில ஒரு ஆச்சி அவங்க ரொம்ப வயதானவங்க நாலு நாளா பட்னியா ஐயோ பாவம் நம்ம வீட்டிலயே என்ன விருந்தா ஆமா நீ கிட்ட வீட்டுக்கு விருந்து வரையா கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திட்டு விருந்தா கூட்டியாந்த விருந்து இல்ல உதவாது வர வேண்டாம்னு சொன்னேன் பின்ன எப்படி வந்தாங்களா அவங்களுக்கு நம்ம வீட்டு விஷயம் தெரியாத பொருளுக்கு வந்துட்டாங்க நீ சொல்றதுக்கு என்ன சொன்னேன் சொல்லல சொல்ல தெரியாது பாவம் ரொம்ப வயதானவங்க இந்த ஒரு தடவை மட்டும் பாரு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போட்டு தொலைக்கிறேன் போட்டது துண்ணிட்டு போகணும்னு சொல்லிடு என்ன தெரிஞ்சுதா ரொம்ப சரி வந்து பாத்திரம் எல்லாம் உருட்டி அடிச்சுட்டேன் வாங்க Thank you.
சாப்பிடுங்க. சாப்பிடவா? அன்பில்லாமல் இவள் இட்ட அமுதை பார்க்கவே கண்கள் கூச்சுகின்றதே. இதுக்கு சாப்பிடவே வந்திருக்க வேண்டாமே. வந்தால்தானே உன் பெருமை உலகத்துக்கு தெரியும். அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை வளர்த்திருக்கிறாயே, தாய் குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா? உன்னால் பெண் குலத்திற்கே பெரிய அவமானம். பத்தாவுக்கேத்த பதிவுரதையுண்டானால் எத்தாலும் கூடி இருக்கலாம். சத்தேனும் ஏறுமாறாக இருப்படேயாமாகில் சத்தேனும் ஏறுமாறாக இருப்படேயாமாகில் கூறாமல் சந்நியாசம் கொள். என்ன இது? என்ன வேஷம்? சட்டை கிழன்றது, சம்சாரம் விட்டது. இருந்து முகம் திருத்தி இருடம் பெண் பார்த்து விருந்து வந்ததென விளம்பிருந்து முகம் திருத்தி ஈருடம் பெண் பார்த்து விருந்து வந்ததென விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள் ஓடோடத்தா. தாயே என்ன மன்னிக்கணுங்க, நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாத்தணும். அவரை இங்கேயே இருக்க சொல்லுங்க, இனிமே சரியா நடந்துக்கிறேன். ஏன் என்காலில் விழுகிறாய்? எழுந்து நீ கும்பிட வேண்டாம், உன் குணத்தை மாற்றிக்கொள். உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு. நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன்? புருஷன்கிட்ட சிரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் கருமுருன்னு இருந்தா தான் அடக்கி ஆளலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேன்னுட்டு. அடக்கி ஆழ்வதா? யாரை யாரம்மா அடக்கி ஆழ்வது? அன்பினால் அல்லவோ ஆள வேண்டும். அன்பு இழந்த முகத்தில் அருள் இருக்காது, அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது. காதல் இருவர் கருத்துரிமித்து ஆதரவு பட்டதே இன்பம். பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமை என்னும் நகையணிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து நாதன் அன்புடன் இல்லற இன்பமடைந்திட. பொறுமை என்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமை என்னும் கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும். கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும். கோடி செம்பொன் குவிந்தாலும் குளிர்ந்த வார்த்தை சொல்ல வேண்டும். கோடி செம்பொன் குவிந்தாலும் குளிர்ந்த வார்த்தை சொல்ல வேண்டும். நாடி மணந்த நாதனோடு ஆ நடிமணந்த நாதனோடு
நாரும் மலரும் போல கூடி நாடி மணந்த நாதனோடு நாரும் மலரும் போல கூடி நல்லறமாகிய இல்லற வாழ்வினில் நல்லறமாகிய இல்லற வாழ்வினில் எல்லை இல்லாத பேரில் மாமடைந்திட பொறுமையும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையும்